ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया साक्षुरुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरंगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरये। नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. எனக்கு நான் என்ன இது பண்ணிட்டேன் அப்படின்றது அதுதான் வந்து நான் வந்து ஷேர் பண்ண போறேன். தவறுகள் இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஐம் நாட் பர்ஃபெக்ட். ஸோ இங்க வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முதல் கேண்டோல எவ்வளவு அத்தியாயங்கள் இருக்கு அப்படின்னா 19 அத்தியாயங்கள் இருக்கின்றது. நம்ம வந்து ஒரு அத்தியாயம் இது பார்க்க போறோம். நம்ம ஒரு அத்தியாயமா வந்து பார்க்கலாம், இல்ல ஒரு 2 or 3 அத்தியாயம் டுகெதர் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. எவ்ரி டைம் எப்படி இதுவா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம இன்ட்ரடக்ஷன் அப்படின்னா பாகவதத்துக்கு இன்ட்ரடக்ஷன் பகவானுடைய லீலைகள் பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பாகவதத்துக்கும் பகவத்கீதாக்கும் என்ன டிஃபரன்ஸ்? பாகவதம் அப்படின்றது பகவானுடைய லீலைகள், பகவானுடைய அவதாரங்கள், பகவானுடைய நாமங்கள். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு அதுதான் அவதாரங்கள் அப்படின்னா அதுலயே வந்து நிறைய அவருடைய லீலைகள் வந்து வந்துடுறது. ஸோ இது என்ன அப்படின்னா எப்படி வந்து இந்த பாகவதத்தை அணுகணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம இதுல வந்து பார்க்க போறோம். சோ இந்த பாகவதத்தை எப்படி அணுகணும்? நம்ம சாதாரணமா வந்து கோவிலுக்கு போனோம் அப்படின்னா எப்படி பார்க்கணும்? நம்ம கோவில் எப்படி போய் பார்க்கணும்? நம்ம வந்து நேரம் வந்து பகவான நேரம் அப்படி போய் பார்த்துட்டு நேரம் முகம் மாத்திரம் பார்த்துட்டு வந்துருவோம். ஆனா பாகவதம் எப்படி நம்ம வந்து பகவானை சேவிக்கணும் அப்படின்ற அதிலேருந்து நம்மளுக்கு வந்து இந்த பாகவதம் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லி தருது. அது எப்படி அப்படின்னா எடுத்த உடனே நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஏதோ ஒரு கதை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம உடனே வந்து ஃபர்ஸ்ட் படிப்போம், அடுத்தது உடனே லாஸ்ட் படிப்போம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதுல என்ன இன்ட்ரெஸ்டிங், அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு நிறைய வந்து அதனுடைய இன்புட்ஸ் எல்லாம் வந்துடும். இந்த இது அப்படின்னா இந்த கதை அப்படின்னா இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு நாம உடனே என்ன அப்படின்னா நம்மளுக்கு என்ன சுவாரஸ்யமோ அதுதான் நம்ம வந்து பார்ப்போம். எதை வந்து கான்ட்ரவர்சி இருக்கோ அதுதான் நம்ம வந்து பார்ப்போம். அது வந்து பார்க்க கூடாது, அந்த மாதிரி நம்ம இந்த பாகவதத்தை அணுகக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எல்லாமே வந்து அந்த என்ன அப்படின்னா ஒரு கான்ட்ரவர்சி, அதாவது தர்க்கம் வரக்கூடிய டாபிக்ஸ் அப்படின்னா அது எதனால தர்க்கம் வருதுன்னா பகவான் படைச்ச எதுவுமே வந்து தர்க்கம் வரக்கூடியது கிடையாது. அது யார் உண்டு பண்றது அப்படின்னா இந்த நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஏத்தியிஸ்ட், அதாவது நாத்திகவாதிகள் அப்படின்ட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா பகவத்கீதையில வந்து சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா 2 விதமான மக்கள் இருக்கின்றார்கள் அப்படின்னு. ஒண்ணு வந்து தவறக்கூடியவர்கள், இன்னொன்றுவர் தவறாதவர்கள். இந்த தவறக்கூடியவர்கள் அத்தனை பேரும் வந்து எங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க வந்து மெட்டீரியல் வேர்ல்ட், அதாவது இந்த ஜட பூமியில இருக்கிறதுனால அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து திங்கிங் வந்து இருக்கும். சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த திங்கிங் வந்து மத்தவங்க பேர்ல அவங்க திணிக்கிறாங்க. அதை எடுத்துட்டோம் அப்படின்னா நாமளும் வந்து நாத்திகவாதி ஆகணும். சோ அதை விடுத்து நம்ம எப்படி வந்து இந்த பாகவதத்தை அணுகணும் அப்படின்றது இதுல வந்து சொல்றாங்க. சோ அது வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாகவதம் அப்படின்றது என்ன? ஏன்னா பகவானுடைய லீலைகள் பார்த்தோம். பகவத்கீதை அப்படின்றது பகவானால பாடப்பட்டது. பகவான் வந்து ஒரு செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாரு. இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நீங்க இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில எப்படி முன்னேறி நீ என்னை வந்து அடையலாம் அப்படின்றத, பகவானை எப்படி அடையது அப்படின்னு சொல்றது வந்து அது பாத்தீங்க அப்படின்னா பகவத்கீதை. அது வந்து அது 3 பாகமா வந்து பிரிச்சிருக்கு. கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் அப்படின்ற மாதிரி வந்து பிரிச்சிருக்கு. ஒண்ணு ஒரு தத்துவம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ பகவத்கீதை படிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்ப பகவத்கீதை புரியும் அப்படின்னா பாகவதம் படிச்சாதான் பகவத்கீதையை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது இந்த இடத்துல வந்து தெளிவா வந்து நமக்கு வந்து புரிஞ்சுருக்கு. ஏன் அப்படின்னா ஒன்னொன்னையும் பகவான் வந்து ஒரு எக்ஸாம்பிளா வந்து இருந்து காட்டியிருக்காரு.
அதுதான் வந்து பாகவதம் அப்படின்னு. சோ ஏன் பாகவதம் வந்தது, பாகவதம் எதுக்கு வந்தது அப்படின்னா, இந்த பகவத்கீதை எழுதிட்ட அப்புறம் வியாசதேவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு மனசுல வந்து ஒரு திருப்தி அப்படின்றது இல்லாதபடி ஆயிடுச்சு. என்னவோ ஒரு மிஸ்ஸிங்கா இருக்கு, ஏதோ ஒண்ணு குறைவா இருக்கு, அது என்ன குறை அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த இதுல வந்து தேடி அலைஞ்சிட்டு இருந்தார். அவர் வந்து அந்த தேடுதல் இருக்கும்போது நாரதர் வந்து கரெக்டா வந்து அவர் வந்து சொன்னாரு, நீ எல்லாமே வந்து மகாபாரத போர் பார்த்து மகாபாரதம் இத்தனையும் எழுதியாச்சு, இந்த போர் பத்தி எழுதிட்டு எல்லாமே பகவத்கீதை பத்தி எல்லாம் எழுதியாச்சு, ஆனா பகவானை பத்தி நீ வந்து ஒண்ணுமே சொல்லலையே, அவருடைய நாமங்கள், அவருடைய அவதாரங்கள், பற்பல அவதாரங்கள், அவர் செஞ்ச லீலைகள் பத்தி எல்லாம் நீங்க எதுவுமே சொல்லலையே அப்படின்னு உடனே அவருக்கு அந்த டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. அதுல இருந்து வந்து பாகவதம் வந்து எழுத ஆரம்பிச்சார். பாகவதம் கூட எப்படி எழுத ஆரம்பிச்சு அப்படின்னா, எதுவுமே வந்து பகவானை பிரார்த்திக்காம எதுவுமே நடக்கவே நடக்காது. அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா பகவத்கீதாலையும் சரி பாகவதத்திலையும் சரி இந்த வந்து கரு அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் வந்து மூலம். அந்த மூலம் அப்படின்றதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2வது கேண்டோல நம்மளுக்கு வந்து 4 ஸ்லோகம் சதுர்ஸ்லோகி அப்படின்ட்டு வருது. இந்த 4 ஸ்லோகத்துல சுத்தி சுத்தி தான் வந்து பாகவதம் வந்து வருது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இந்த பகவத்கீதையிலேயே 4 ஸ்லோகம் சதுர்ஸ்லோகி அப்படின்ட்டு வந்து இருக்கு. சோ இந்த எது எது ஏன் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, பகவான் வந்து எடுத்து கொடுக்குறாரு, இந்த இதெல்லாம் மையப்படுத்தி நீ வந்து எழுது, என்னை பத்தி எழுதணும் அப்படின்னா நீ மையப்படுத்தி எழுது. ஏன்னா பகவானை சொல்லக்கூடியவர்கள் யாரும் இல்லை, ஏன்னா பகவானுக்கு முன்னன அவரை வந்து பிறப்பற்றவர் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரியும். சோ அப்படி இருக்கும்போது என்னோட குழந்தை பத்தி நான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு நான் சொல்றேன், ஆனா பகவானை பத்தி சொல்றதுக்கு யாருமே இல்லைன்றதுனால வியாசர் வந்து அந்த 4 ஸ்லோகத்துல வச்சு அவர் வந்து டெவலப் பண்ணி அவர் என்ன பண்ணினாரு அப்படின்னா ஸ்லோகங்கள் நிறைய வந்து பகவானுடைய லீலைகள் பத்தி எல்லாம் எழுதினாரு. அடுத்தது வந்து நாரதர் அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னா நாரதருக்கு வந்து அது வந்து இதுவாச்சு, அது நம்ம வழி வழியா வந்து இந்த சீட பரம்பரை மூலமா வந்தது அப்படின்ட்டு வந்துச்சு. ஸோ இதுதான் வந்து பாகவதத்தை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இப்போ இங்க வந்து என்ன பண்ணா ஃபர்ஸ்ட் வந்து பகவானுக்கு முதல் இது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் கேண்டோல முதல் அத்தியாயத்துல வியாசதேவர் என்ன பண்றாரு அப்படின்னா பகவானுக்கு வந்து நன்றி தெரிவிக்கின்றாரு. எதுக்கு நன்றி அப்படின்னா எப்பவுமே வந்து நம்ம செஞ்சத்தை வந்து மறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த செஞ்சத்தை மறக்க கூடாது அப்படின்னா நம்ம வந்து அவருக்கு வந்து நம்மளுடைய ரெஸ்பெக்ட், அதாவது நம்மளுடைய நமஸ்காரங்களை வந்து ஃபர்ஸ்ட் தெரிவிக்கணும். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வியாசர் வந்து தெரிவிக்கின்றாரு. ஸோ நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க, அந்த நிறைய அந்த அந்த தர்க்கங்கள்லாம் கூட முதல்ல கேட்டோம்ல வந்து வியாசதேவர் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா வியாசதேவர் இதை எழுதல அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அந்த இதுல வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த வியாசதேவர் வந்து எடுத்து எழுதினதுனால அவர் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு வந்து நன்றிகள் வந்து தெரிவிச்சு அவருக்கு நமஸ்காரத்தை வந்து தெரிவிக்கிறாரு. ஸோ அவர் வந்து இந்த குளோரிஃபை பண்றாரு. அதாவது நம்ம நார்மல் இந்த ஜட பூமியில நம்ம என்ன பண்றோம், எல்லாருமே நம்ம வந்து என்ன துதி பாடுகின்றோம். நம்மளுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து நம்ம துதி பாடுகின்றோம். ஆனா நம்மள படைத்த பகவானை துதி பாடுறதுக்கு அப்படின்றது இல்லாதபடி ஆயிடுது அப்படின்றதுனால இவர் வந்து என்ன பண்ணாரு, நம்மளோட காரியமே அப்படிதான், நம்மளுக்கு யாருக்காக வேணும் அப்படின்னா நம்ம உடனே நம்ம வந்து அவங்களை வந்து ஆஹா உங்களை போல இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க வந்து பகவான் என்ன அப்படின்னா பகவானை வந்து வியாசதேவர் வந்து உள்ளது உள்ளபடியா அவர் வந்து என்னெல்லாம் அவருடைய அவதாரங்கள் அப்படின்ற மாதிரியே, அப்புறம் வந்து அவருடைய லீலைகள் எவ்வளோ, அவருடைய நாமங்கள், அவர் என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து எடுத்து காட்டியிருக்காரு, அதை பத்தி வந்து நம்ம வந்து அவர் வந்து குளோரிஃபை பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து பாடுறாரு. ஸோ இது என்ன அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதமே என்ன கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஃப்ரம் மெட்டீரியலி மோடிவ். என்ன அப்படின்னா நம்ம எப்படி நம்ம வந்து ஜடபூமியில வாழறது அப்படின்றத பத்தி வந்து பகவத்கீதை வந்து சொல்றது. ஆனா பாகவதம் வந்து மோட்டிவேட் பண்றது கிடையாது. என்ன அப்படின்னா நம்மள வந்து ஊக்குவிக்கிறது இல்ல, இந்த ஜடபூமியில நீ எப்படி வாழணும், எப்படி எல்லாம் நீ வந்து பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஊக்குவிக்கிறது கிடையாது. இந்த ஜடபூமியில நீ வந்து இந்த மாதிரி எல்லாம் வாழ்ந்த அப்படின்னா இந்த மாதிரியான ரிசல்ட் வந்து வரும் அப்படின்றதுதான் வந்து இந்த பாகவதத்துல வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அமிர்தம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த அமிர்தம் அப்படின்றதுக்கு கூட ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு இதுல என்ன அப்படின்னா அதுதான் வந்து சொல்றாங்க. இது வந்து நான் 3வது ஸ்லோகத்துல வந்து இது வந்து ஒரு பழம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க, பழுத்த பழம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எது பாகவதம் வந்து ஒரு பழுத்த பழம் அப்படின்ட்டு
மூன்றாவது ஸ்லோகத்துல முதல் அத்தியாயத்திலேயே வந்து மூன்றாவது ஸ்லோகத்துல இதை பத்தி வந்து ரொம்ப விவரமா வந்து சொல்றாரு. பழுத்த பழம் ஏன் பழுத்த பழம் அப்படின்னா, இது யாருக்கு ஒரு உபதேசிக்கப்படுகின்றது அப்படின்னா, தன்னுடைய மகனான சுக்கருக்கு வந்து இவர் வந்து வியாசர் வந்து சொல்றாரு. சுகதேவ கோஸ்வாமி வந்து சுகா அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா பேரட்டுக்கு வந்து சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து இந்த பேரட் வந்து பாத்தீங்க வச்சுக்கோங்க, அதனுடைய அந்த கிளியோட மூக்கு வந்து எப்படி அப்படின்னா சிகப்பு கலர்ல இருக்கும். அந்த பழத்தை கொத்தி கொத்தி சாப்பிடும் போது அந்த சிகப்போட சேரும் போது அது இன்னும் அமிர்தமாக ஆகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதே மாதிரிதான் வந்து இந்த பாகவதத்தை அவர் வந்து சுவைக்க என்ன ஆகுது அப்படின்னா அது இன்னுமே வந்து அமிர்தமாகுது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, பாகவதம் கேட்டு கேட்டு சுகதேவ கோஸ்வாமி என்ன ஆனாரு அப்படின்னா, அவர் வந்து அம்மா வயிற்றுல இருந்து வரத்துக்கே ரொம்பவே யோசிச்சாரு அவரு. சோ பகவானுடைய அனுகிரகத்தினால அவர் வெளியில வந்து அவருக்கு வந்து ஆத்ம ஞானம் அப்படின்றது அவர் வயிற்றுல இருக்கும்போதே அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. எடுத்த உடனே அவர் வந்து எழுந்து வந்து காட்டுக்கு தான் போனாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது இந்த இதுல வந்து என்ன நடக்க போறது, கலியுகம் அப்படின்னா என்ன நடக்க போறது அப்படின்றதெல்லாம் அவருக்கு வந்து நல்லா தெரிஞ்சதுனால அவர் வந்து தேடிட்டு இருந்தாரு. என்ன அப்படின்னா யாருக்கு வந்து இந்த பாகவதத்தை வந்து கரெக்டான இவருக்கு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு. அந்த சமயத்துல தான் வந்து இங்க பாத்தீங்க அப்படின்னா பரீட்சித் மகாராஜாக்கு வந்து இந்த வந்து நிலைமை வந்து ஏற்படுது. பாகவதம் வந்து ஆக்சுவலா வந்து யார் ஒருவர் இந்த பாகவதத்தை கேட்கின்றார்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நற்கதி கிடைக்கும் அப்படின்ட்டு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. நீங்க வந்து மறுபடியும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் இந்த பாகவதம் படிச்சோ பாகவதம் கேட்டோ அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல துன்பங்கள் வந்து விலகிறது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதனாலதான் இந்த 2வது ஸ்லோகம் நான் வாசிக்கும் போது நஷ்ட பிராயேஷு பதரேஷு நித்தியம் பாகவத சேவையா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து நித்தியம் வந்து யாருக்கு சேவை பண்ணணும் அப்படின்னா பகவானுக்கு சேவை பண்ணலாம் கூட பரவாயில்ல, பாகவதர்கள் கண்டிப்பா வந்து சேவை பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஏன்னா பாகவதர்கள் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கதான் வந்து பகவான வந்து புரிஞ்சுண்டு அவங்க கிட்ட எப்படி போகணும் அப்படின்றது தெரிஞ்சுட்டு அவங்க வந்து கம்ப்ளீட்டா எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சோ அதனால இங்க வந்து என்ன அப்படின்னா நித்தியம் பாகவத சேவையா பகவதே உத்தம ஸ்லோகே பகவதி உத்தம ஸ்லோகே. இது என்ன மாதிரியான ஸ்லோகம் அப்படின்னா உத்தமமான ஸ்லோகம். சோ இதனால என்ன ஆகுது நஷ்டப்பிராயம். இதுல வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய மனதுக்கு உண்டான எல்லா இதுவும் வந்து விலகிறது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. பக்தி பவதி நைஷ்டிகி. சோ இந்த பாகவதத்தை கேட்கறதுனால ஒருத்தருக்கு வந்து ஒரு புனர்ஜென்மம் என்ன சொல்றது ஒரு பியூரிபிகேஷன் வந்து நடக்கிறது. நம்மளே வந்து தூய்மைப்படுத்தணும். இது வந்து 3வது ஸ்லோகத்துல பகவான் இது வந்து வியாசர் வந்து இதை எழுதியிருக்காரு. அதனாலதான் நஷ்ட பிராயேஷு அபதரேஷு நித்தியம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்தே பவதி நைஷ்டிகி அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. ஒரு இது இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் எடுத்துட்டாலே பகவான பத்தி அத்தனை ஒரு குளோரிபிகேஷன் சொல்றாரு. எந்த ஒரு ஸ்லோகம் எடுத்துட்டாலும் எந்த ஒரு என்ன சொல்றது உபனிஷத் எடுத்துட்டாலும் நம்மளுக்கு வந்து 3 விஷயங்கள் அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல வந்து அந்த உபனிஷத்னா என்ன, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த உபனிஷத் படிக்கிறது எதனால வந்து இந்த உபனிஷத்தை படிக்கணும், இந்த உபனிஷத் படிச்சாச்சு அப்படின்னா நம்மளுக்கு என்னெல்லாம் பலன்கள் அப்படின்னா அதுதான் வந்து சொல்றது. என்ன ஒரு இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இதனுடைய பலன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. கடைசியா வந்து பலஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ ஈவன் நீங்க பகவத்கீதை எடுத்திருந்தாங்களோ நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் வரும். கடைசி ஸ்லோகத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சாப்டரோட கடைசி ஸ்லோகம் எல்லாமே வந்து பலஸ்ருதி. இதனால என்ன நடக்கிறது அப்படின்றதுதான் பலஸ்ருதி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பலஸ்ருதியா வந்து நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. இதனால என்ன பலன்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம உடனே என்ன பண்ணுவோம், இந்த பலன் இது வருது அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், இது வருது அப்படின்னு உடனே நம்மளுக்கு எல்லாருக்கும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிறதுனால எத்தத்தின்னா பித்தம் தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம கடகடன் வாசிக்க ஆரம்பிப்போம். எனக்கு வந்து மனக்கவலைகள் தீரணும் அப்படின்றது அதுக்காகவும் நம்ம வந்து படிக்கலாம் இந்த பாகவதத்தை அப்படின்னு. அதனாலதான் ஃபர்ஸ்ட் இந்த இன்ட்ரோடக்ஷன்ல வந்து இந்த ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த பாகவத புஸ்தகம் எடுத்துட்டீங்க அப்படின்னா முதல்ல யார பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு தான். நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க கிட்டத்தட்ட வந்து 40-50 பேஜஸ் வந்து போகும். சைத்தன்ய சரித்திரத்தை வந்து கொடுக்குறாங்க. ஏன் சைத்தன்ய சரித்திரத்தை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா சைத்தன்யர் வந்து இந்த ஜட பூமிக்கு இந்த பாகவதம் இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு வீட்லயும் இந்த பாகவதத்தை பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து சொல்றதோட மட்டும் இல்ல செஞ்சு வந்து காமிச்சிருக்காரு.
சோ அதனால வந்து இந்த பாகவதத்தை வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து எப்படி இது பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து கேட்கறதோட ஆழ்ந்து கேட்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யூ ஷுட் நெவர் ஒன்லி லிசன், சாரி நெவர் ஹியர், யூ ஹவ் டு லிசன் அப்படின்றாங்க. லிசன்னா என்ன, நம்ம பாடம்ல படிப்போம், நம்ம வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற நோக்கத்தோட படிப்போம். நம்ம இங்க வாழ்க்கை என்ற எக்ஸாம்ல எழுதுறதுக்காக நம்ம இந்த பாகவதத்தை நம்ம படிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சோ பாகவதம் கேட்க கேட்க நிறைய பேருக்கு நம்ம வந்து இதுல வந்து பார்க்க போறோம், வரப்போற ஸ்லோகங்கள் அத்தனையிலேயே நம்ம வந்து கேண்டோஸ்லயும் பார்க்க போறது என்ன அப்படின்னா இந்த பாகவதம் கேட்டு என்ன எப்படி எல்லாம் வந்து நான் அவங்களுக்கு வந்து முக்தி அடைந்தார்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல வந்து இந்த இது வந்து சுகதேவ கோஸ்வாமி பத்தி இந்த இதுல வந்து முதல் 3 ஸ்லோகம் வந்து இந்த பாகவதத்தை பத்தி வந்து சொல்றாங்க. சுகர் வந்து பாகவதம் வந்து படிச்சா எந்த நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அதெல்லாம் வந்து சொல்றாரு, எதற்காக வந்து பாகவதத்தை படிக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்றாரு. இந்த பாகவதம் வந்து எங்கே நடைபெற்றது அப்படின்னு யாராவது சொல்ல முடியும்? ஏற்கனவே நீங்க கிளாஸஸ் அட்டெண்ட் பண்ணீங்க. சுகதேவர் பரீட்சித்துக்கு. ஓகே, பரீட்சித்துக்கு வந்து சொல்றேன். ஏன் பரீட்சித்து சொல்லணும், திடீர்னு ஏன் பரீட்சித்து சொல்லணும்? பரீட்சித்துன்னு 7 நாட்கள்ல அவர் இறந்து போயிடுவார் மாதாஜி. அதனால அவருக்கு வந்து அவர் வந்து ஏதாவது நம்ம செய்யணும், கடவுள் இது நினைக்கணும்ங்கிறப்ப கரெக்டா சுகதேவர் வந்து இவருக்கும் அந்த இடத்துக்கு வந்ததுனால சுகதேவர் வந்து பரீட்சித்துக்கு உபதேசம் செய்யறார். இவர் கேள்விகள் கேட்கிறாரு, அவர் வந்து பதில் சொல்றாரு. சௌனக முனிவர்கள் அத்தனை பேர் வந்து முனிவர் கேட்கிறாரு. அதுதான் நைமிசாரண்யத்தில் நடக்குது. வேற யாராவது உங்களோட புரிதல் பத்தி சொல்ல முடியுமா? புரியல மாதாஜி, என்ன கேக்குறீங்க? நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, இந்த நைமிசாரண்யத்துல நீங்க நடக்கிறது ஏன் பரீட்சித் மகாராஜாவுக்கு சொன்னாங்க? அவர் வந்து கடவுளுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமா மாதாஜி வந்து சொன்னாங்க. வேற யாராவது மாதாஜி அவருக்கு நைமிசாரண்யத்துல அந்த முனிவர்கள் எல்லாம் வந்து பரீட்சித் மகாராஜாவோட சேர்ந்து அவங்களும் அந்த பாகவதத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுகதேவ கோஸ்வாமி வந்து அந்த இடத்துல வந்து அவர் சொல்லும் பொழுது எல்லோரும் அத கேட்டு அவங்களும் அதனோட பயனை அடையறாங்க அப்படின்ட்டு இருக்கு. பரீட்சித்து முனிவருக்கு அந்த தான் இறக்க போறவங்க நிறைய கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு நிறைய ஐயங்கள் சந்தேகங்கள்லாம் ஏற்பட்டது. அதை எப்படியும் நம்ம இது இறப்பதற்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும், அதுக்காக நிறைய கேள்விகள் அவர் வந்து அவருடைய லீலைகள் என்ன, அவருடைய இதெல்லாம் அதுக்காக கேள்வி கேட்டார். பின்னாடி வர்றவங்களுக்கும் எல்லாம் தெரியணும், அதாவது அவர் போனாலும் இந்த உலகத்துக்கு ஏதாவது கொடுத்துட்டு போகணும், மக்கள் எல்லாருமே எலிவேட் ஆகணும், எல்லாம் கோலோகத்துக்கு போறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதுக்காக அவர் இது பண்றாரு. ஒவ்வொருத்தரோட வியூஸ் நீங்க சொல்லிருக்கீங்க. அப்புறம் வேற யாராவது? எனக்கு இந்த பாகவதம் பத்தி இப்பதான் நான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் கேண்டோவை அட்டெண்ட் பண்றேன் அப்படின்றவங்க நீங்க என்ன உங்களோட தாட்ஸ் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரீட்சத்துக்கு வந்து சாபம் கிடைச்சிடுது. இன்னும் 7 நாள் தான் டைம் இருக்கு. ரொம்ப குறுகிய காலம். இந்த குறுகிய காலத்துல ஏதாச்சும் செய்ய முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கன்சல்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மரணத்துடைய பயம் அவர்கிட்ட இருக்குது. இதுக்கு ஏதாச்சும் சாப விமோசனம் இருக்கான்றத தேடிட்டு இருக்காரு. இதெல்லாம் டிஸ்கசிங் பண்ணிட்டு இருக்கும்போது அவரு சுகர் சொல்றாரு, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, மாத்த முடியாது. ஆனா உனக்கு அந்த மரணத்தை சந்திக்கிற அளவுக்கு என்னால மோட்டிவேஷன் பண்ண முடியும், தைரியத்தை கொடுக்க முடியும் அப்படின்றதுதான் அந்த பாகவதத்துல அவருக்கு வந்து அந்த குறுகிய காலத்துல இறைவனுடைய இது லீலைகள் அந்த செயல்கள் எல்லாமே தெரிஞ்சுட்டு அவர் அந்த பக்குவப்பட்ட ஆத்மாவா மாறுறாரு மாதாஜி. மாதாஜி நிஜமாவே பரீட்சித்து மகாராஜாக்கு பயமாவா இருந்தது? பயம் இல்லல்ல. அடுத்த கேள்வி அதுதான் கேட்கலாம். பயம் இல்ல, ஆனா பகவத்கீதை வந்து எல்லாம் இறைவனே சொன்னது, ஆனா இறைவனை பத்தி இறைவன் சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால அவரை பத்தி சொல்றதுக்காகவும் அந்த பாகவதம் வந்திருக்கலாம். அவருடைய லீலைகள், அவருடைய முற்பிறப்புகள், அவர் எத்தனை தடவை அவதரித்தாரு, லீலைகள், குணங்கள், அவதாரங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக, அவருடைய விபாவங்கள், விபூதி எல்லாம் சொல்றதுக்காக பாகவதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வியாசர் வந்து மகாபாரதம் அதெல்லாம் எழுதிட்டு அவருக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்ல கிருஷ்ணர் பத்தி ஃபுல்லா எழுதுறதுல, அதனாலதான் பாகவதம் எழுதினார். ஓகே ஓகே ஓகே.
சரி, நைமிசாரண்யம் அப்படின்றது எங்க இருக்கு? உத்தரப்பிரதேசத்துல இருக்கு மாதாஜி. உத்தரப்பிரதேசத்துல இருக்கு லக்னோ கிட்ட நைமிசாரண்யம். வந்து இருக்கா இப்போ? இருக்கு மாதாஜி. நிறைய டூரிஸ்ட் எல்லாம் போறாங்க. நான் போயிருக்கேன் மாதாஜி. அதுதான் வந்து சுகதளம் அப்படின்ற ஒரு இடத்துலதான் வந்து இவருக்கு வந்து பாகவதம் வந்து ஒதுக்கப்பட்டது. அது வந்து கங்கை கரை ஓரத்துல பரீட்சித் மகாராஜ் இது சுகதளம் அப்படின்ற இடத்துல வந்து இந்த பாகவதம் வந்து அவருக்கு வந்து உபதேசிக்கப்பட்டது. சோ அந்த சுகதளம் வந்து இப்போ வந்து அந்த ஊர் பேர் என்ன, இப்ப அந்த ஊர் பேர் என்ன அப்படின்னா உத்தரப்பிரதேஷ்ல இருக்கக்கூடிய முசாஃபர் நகர் தான் வந்து சொல்றாங்க. ஏன் நைமிசாரண்யம்? ஏன் நைமிசாரண்யம்? நம்ம வந்து குருக்ஷேத்திர போருக்கு ஏன் குருக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏன் நைமிசாரண்யம்? நைமிசாரண்யத்துல நிறைய மரங்கள் எல்லாம் இருக்கு. அங்க நிறைய முனிவர்கள்லாம் அங்க தவம் பண்ணிரு. அந்த இடமே நல்ல பியூரிஃபைடா இருக்குது. அங்க இன்னைக்கும் அங்க நிறைய மரங்கள் எல்லாமே இருக்கு. அதுக்காக நைமிசாரண்யம்னா வனம். அரண்யம்னா மரங்கள் அடர்ந்த காடு. அடர்ந்த காடு. ஓகே. இப்ப குருக்ஷேத்திரம் நம்ம சொல்றோம் புண்ணிய காரியங்கள்லாம் நடந்த இடம், அதனால குருக்ஷேத்திரம் புனிதமான இடம் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்றோம். அதே மாதிரி நைமிசாரண்யம்ன்ற இடத்துல ஏன் வந்து இப்ப வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ராமர் வந்து காட்டுக்கு இதுக்கு ஏன் போனாரு, அவர் ஏன் வந்து இவர் வந்து விஸ்வாமித்திரர் வந்து ஏன் கூட்டின்னு போனாரு காட்டுக்கு அப்படின்றதெல்லாம் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா காட்டுல இருந்தாலும் அங்க வந்து யாருடைய தொல்லைகள் ஜாஸ்தியா இருந்தது? அரக்கர்கள் மாதாஜி. அரக்கர்களுடைய தொல்லை வந்து ஜாஸ்தியா இருந்தது. சோ அதனால அவங்களால அந்த யாகங்கள்லாம் வந்து வளர்க்க முடியாதபடி இருக்கு. இந்த நைமிசாரண்யம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தூய்மை வாய்ந்தது. அந்த வந்து இவர்களோட அந்த அரக்கர்கள் கூட வர அஞ்சக்கூடிய ஒரு இடம் வந்து சொல்றாங்க. எப்படி மாதாஜி அங்க ஒரு சக்கர தீர்த்தம் இருக்கும் மாதாஜி. அந்த சக்கர தீர்த்தம் வந்து அதோட அச்சு வந்து பூமியின் நடுப்பகுதின்னு சொல்றாங்க. அந்த பகுதி அந்த சக்கர தீர்த்தத்துல அந்த தண்ணி வந்து அந்த நடுப்பகுதிக்கு போகாது. அதுக்கு ஒரு சுவர் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அந்த தண்ணி வந்து சுத்தி கொண்டே இருக்கும். அந்த அச்சு வந்து பூமியோட அச்சு அந்த இடத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. சொல்றதா ஏன்னா பிரம்மா வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா அந்த இதை நான் படைக்கும் போது சோ அவர் வந்து அச்சு வந்து அந்த நைமிசாரண்யம்ங்கிற இடத்துல வச்சதுனாலதான் இந்த நைமிசாரண்ய இடத்துல வந்து சௌனக முனிவர்கள் வந்து கூடி இந்த பாகவதத்தை வந்து கேட்டார்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. உலகம் வந்து ஒரு பெரிய அவர் வந்து உலகமே ஒரு பெரிய என்ன சொல்றது இந்த பாட்டர்ஸ் வீல்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த குயவர்கள்லாம் பண்ணக்கூடிய ஒரு சக்கரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சக்கரம் மாதிரி ஒரு பகவான் இவர் வந்து பிரம்மதேவர் வந்து ஆக்கினாரு. சோ அந்த சக்கரத்தோட நடு பகுதி வந்து இந்த நைமிசாரண்யத்துல இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த சுகதேவ அச்சு அதான் அது அந்த அச்சு வந்து அச்சாணின்னு சொல்றாங்க. அந்த இது வந்து அங்கதான் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால இந்த இடம் வந்து ரொம்ப புனிதமாக இருக்கின்றது. அதனால அவர் வந்து இந்த பகவானை பத்தி அந்த லீலைகளை கேட்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து என்ன பண்ணாரு, இந்த எல்லாருமே வந்து இந்த இடத்துல வந்து கூடினார்கள். அப்போ பரீட்சித் மகாராஜுக்கு மாத்திரம் வந்து சொல்லல, மற்ற எல்லா முனிவர்களும் அந்த பாகவதத்தை வந்து கேட்டாங்க. ஏன் இப்ப வந்து எனக்கு வந்து நான் ராமாயணம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நான் ஏன் திருப்பி ராமாயணத்தை கேட்கிறேன்? எத்தனை தடவை படிச்சாலும் சலுப்பு இருக்காது மாதாஜி. ராமாயணம், பாகவதம், கீதை இதெல்லாம் படிக்க திருப்பி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும் மாதாஜி. அதுதான் வந்து நஷ்டப்பிராயேஷு அபரதேஷு நித்யம் பாகவத சேவை. அதுதான் வந்து அதுதான் எங்க 3வது ஸ்லோகத்துல அவர் வந்து வியாசதேவர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால எவ்வளவுக்கு நம்ம வந்து பகவானை பத்தி நம்ம வந்து கேட்கிறோமோ அவ்வளவுக்கு நம்ம மனசு வந்து எதுல இருந்து விலகிறது அப்படின்னா நம்ம உள்ள இருக்கக்கூடிய அழுகுகள் அத்தனையும் வந்து மெதுவா வந்து நம்ம கிட்ட இருந்து விலகிறது. அதனால எவ்வளவுக்கு நம்ம வந்து டைமை வந்து பகவானுடைய சேவையில நம்மளுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, எப்படி ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய வந்து ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ அனுப்பிச்சாச்சு அப்படின்னா திரும்பி என்கிட்ட வரணும் அந்த சாயங்காலம் அப்படின்ட்டு வந்து சொல்ற மாதிரி பகவான் வந்து எல்லாருக்குமே இந்த ஆத்மா அப்படின்ற ஒண்ணு கொடுத்து இந்த உடல்ல வந்து கொடுத்துட்டு வெயிட் பண்றாரு. அவரு என்ன அப்படின்னா அவரு கூடவே இருக்காரு, நீ வரியா அப்படின்னு பாக்குறதுக்காக. அதை நம்ம வந்து நிறைய தரம் வந்து கவனிக்கிறதே கிடையாது. நம்ம வந்து பல ஜன்மாக்கள் எடுத்து இந்த ஜன்மா வந்து இவ்வளவுதானா அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது அப்ப வந்து நம்ம கூட ஒருத்தர் வந்துட்டு இருந்தாரு, அவரு காணமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பதான் வந்து
பகவானை வந்து திரும்பி பார்க்கிறோம். சோ அப்படி திரும்பி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து நிறைய வந்து பகவானை பத்தியான விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. சோ இதுவே நம்ம வந்து சொல்லலாம். சில பேர் சொல்லுவாங்க நான் வந்து பக்தியில இருக்கேனா அப்படின்னா, எப்ப நம்ம வந்து இது வந்து செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வந்து பகவானை பத்தி நம்ம கேட்கறதுக்கு ஆர்வம் ஜாஸ்தி இருக்க என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம கொஞ்சம் பியூரிபிகேஷன்ல, அதாவது தூய்மைப்படுத்துதல்ல பகவான் நம்மள வந்து இன்வால்வ் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு ஒரு அர்த்தம். அது உடனே நம்ம தூய்மைப்படுத்தினோம் அப்படின்னா அடுத்த இதுலயே என்கிட்ட நீ வந்துருவ அப்படின்றது கிடையாது. எல்லாருமே நம்ம ஜீரோ பேலன்ஸ் ஆனாதான் பகவான் கிட்ட வந்து போகவே முடியும் அப்படின்ட்டு வந்து. சோ எவ்வளவுக்கு நம்ம வந்து பாகவதத்தை வந்து அவருடைய லீலைகள், அவருடைய நாமங்கள், அவருடைய புகழாரங்கள் நம்ம வந்து இந்த பாகவதத்துல வந்து சொல்றதுனால அது கேட்க கேட்க என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து இந்த மெட்டீரியல், அதாவது அந்த ஜட பூமியை வந்து நம்ம ஒதுக்கிக்கின்றோம். ஜட பூமியை ஒதுக்கி விட்டு நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் முழுக்க வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய கோல், அதுதான் வந்து நேயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நேயம் நம்ம வந்து 11வது அத்தியாயத்துல பாக்குறோம். ஞானம் வந்து கிடைச்சிருது அப்படின்னு, ஞானம் கிடைச்ச பிரயோஜனம் கிடையாது. நம்மளுக்கு எல்லாருமே வெல் எஜுகேட்டட், பட் இருந்தாலும் நம்ம குப்பையே போடுறோம் இல்லையா நடு ரோட்ல. அப்படி அதனால அந்த ஞானம் மாத்திரம் கிடைச்ச பிரயோஜனம் கிடையாது. அது என்ன கோல் இருக்கணும் அப்படின்னா, அந்த பகவான் அடையணும் அப்படின்ற கோல் வந்து நம்மளுக்கு இருந்தாலே நம்ம வந்து பகவானை வந்து அடைய முடியாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானை பத்தியான சிந்தனையில இருக்கணும். பகவானை பத்தியான ஸ்லோகங்கள் அத்தனையும் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அசோசியேஷன், அந்த மாதிரி ஒரு அசோசியேஷன், அது எப்பவுமே வந்து நம்ம யாரோட அசோசியேட் பண்றோமோ அது மாதிரிதான் நம்மளுடைய குணங்கள் வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ நம்ம வந்து பாகவதாரர்களோட அசோசியேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு அப்படின்னா, எங்கெல்லாம் கிடைக்கிறதோ சான்ஸ் உடனே நீங்க வந்து பண்ணிடணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்றோமா? நம்ம பகவானோட சேவிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்றோம்? அவரு எப்பவுமே நினைக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்றோம்? ஆர்த்தி பாக்குறோம், 4 வயசுல ஆர்த்தி பாக்குறோம். வரிசையா பகவானை பத்தி இப்ப எல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். பாகவதம் கிளாஸ் கேக்குறோம். எங்கெல்லாம் நடத்துறாங்களோ நம்ம இதுல அங்கெல்லாம் போய் கேட்டுட்டு இருக்கிறோம். இப்ப பிரேமா கிஷோரி வந்து அடிக்கடி பஜனைக்கு போவோம். பஜனைகள்ல வந்து பண்றோம். பஜனைக்கு அடிக்கடி போவோம். கீர்த்தனைகள், பாடல்கள், ஆர்த்தி பாடல் எல்லாமே இப்ப கேக்குறோம். முந்தி இதெல்லாம் தெரியாது எங்களுக்கு. இப்ப கொஞ்சம் ஃபுல்லா இப்ப பார்த்தோம்னா மாதாஜி, இந்த பாகவதம் கேட்க கேட்க நம்ம இந்த 2 வருஷத்துக்கு முதல்ல இருந்த எனக்கும் இப்ப இருக்கிற எனக்கும் ஒரு 50% மாற்றங்கள் எனக்கு ஏற்பட்டிருக்குது மாதாஜி. இவ்வளவு நாள் இருந்ததுல ஒரு 50% நான் வந்து மாறி இருக்கிறேன் அப்படின்ட்டு எனக்கு தெரியுது மாதாஜி, என்னோட அனுபவத்துல. உண்மையாலுமே நான் அந்த அளவு நான் மாறி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது மாதாஜி. நம்ம வந்து சர்வீசஸ் என்ன பண்றோம்? பகவான் பெயர் பத்தி கேக்குறோம், அந்த நாலேஜ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு என்ன பகவானை பற்றிய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோம் மாதாஜி. அதுதான் வந்து ஞானம். நிறைய பகவானை பற்றியும் கோலோகம் இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது மாதாஜி. முந்தி எல்லாம் கோலோகம் ஏதோ வைகுண்டம் இருக்கு அப்படிங்கறதுதான் தெரியும். இப்ப இந்த 24 மூலக்கூறுகளே நமக்கு இப்பதான் தெரியும் மாதாஜி. அதுக்கு முந்தைய 5 பூதங்கள் இருக்கும், 5 புலன்கள் தான் தெரியும். இப்பதான் கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இதெல்லாம் பொய், அகங்காரம், கோபம், மனம் இதெல்லாம் இப்பதான் புத்தி இதெல்லாம் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம் மாதாஜி. இத்தனையும் இதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள், நிறைய நாலேஜ் நமக்கு கிடைச்சிருக்கு மாதாஜி. இப்பதான் கிடைக்கும். நம்ம வந்து சேவை நான் என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம எப்படி சேவை பண்றோம் பகவானுக்கு? கடவுளுக்கு கோவில்ல பகவானுக்கு மாலை கட்டி கொடுக்குறாங்க மாதாஜி. அதுதான் எதிர்பார்க்கிறேன். பகவானுக்கு வந்து பிரசாதம் செய்தல் மாதாஜி. அபிஷேக ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, இப்ப வந்து ஒரு 15-20 பேர் இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து அந்த வாய்ப்பு வந்து அளிக்கணும் இல்லையா? சில பேர்லாம் வந்து தயங்குவாங்க சொல்றதுக்கு. சோ இவங்க எல்லாம் பேசியிருக்காங்க, சரி நான் வாய் மூடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி. சோ யாருக்கெல்லாம் பேசணுமோ அவங்க வந்து பேசுங்க, கையை உயர்த்தலாம், அந்த மாதிரி வந்து பேசுங்க. பேசினவங்களே பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு இது மாதிரி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் வந்து சொல்றேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, நீங்க வந்து உங்களோட வியூஸ் ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. ஜெய மகாலட்சுமி மாதாஜி. கோவிலுக்கு போய் மாலை கட்டி தருவேன் மாதாஜி. தாமோதருக்கு, யசோதம்மாக்கு எல்லாம் அலங்காரம் பண்றதுக்கு
இப்போ விசேஷ நாட்டுல அவங்க அபிஷேகத்துக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி தருவேன். பூவெல்லாம் அதுக்கு என்னென்ன தேவையோ, அபிஷேகத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கூட இருந்து நான் செஞ்சிருவேன். ட்ரெஸ் தைச்சு தந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். அதுதான் மாதாஜி என்னால முடிஞ்சதை செஞ்சுட்டு இருக்கேன். சோ இதுதான் வந்து நம்ம வந்து பகவானை பத்தி வந்து தெரியறது, பகவானை பத்தி நம்ம வந்து சேவை பண்ணணும். நித்தியம் பாகவத சேவையா அப்படின்ட்டு வந்து சொன்னா அந்த ஒரு ஸ்லோகத்தையே நான் வந்து சுத்தி வந்துட்டு இருக்கேன். ஏன்னா அதுதான் வந்து முக்கியமா வந்து நிறைய வந்து சொல்லியிருக்கு. சோ இந்த பாகவதம் கேட்கும் போது நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து இந்த ஜட பூமியை வந்து ஒதுக்குறோம். ஒதுக்கிட்டு நம்ம என்னோட மைண்ட் என்ன இருக்கு, நம்மளோட மனசு அத்தனையும் வந்து எந்த இதுல போகுது அப்படின்னா, நம்ம 12வது அத்தியாயத்துல பகவத்கீதையில சொல்ற மாதிரி நான் வந்து என்னுடைய பக்தி அத்தனையும் வந்து பக்தி சேவையில நான் வந்து ஈடுபடுறேன். இந்த நிஷ்காம கர்ம யோகமா நம்ம என்ன பண்றோம்? நிஷ்காம கர்ம யோகமா நான் சொல்றேன் மாதாஜி, கோயில்ல போய் செய்யறோம் இல்ல, இதுக்கு நம்ம வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இது பாக்குறது இல்ல. மாலை கட்டி கொடுக்குறோம், துளசி எல்லா பூக்களையும் ஒன்னா கொண்டு வந்து போட்டுருவாங்க, இதை கொஞ்சம் பிரிச்சு கொடுங்க மாம்பாங்க. இதுக்கெல்லாம் நம்ம வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் செய்யறது இல்ல. அதே மாதிரி பிரசாதம் பண்ணி கொடுத்தாலும் இது வந்து நம்ம வீட்டுக்கு திருப்பி கொண்டு வரணும். அங்கேயே கொடுக்கும்போது சொல்லுங்க சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. பலனை எதிர்பார்க்காம செய்யணும். இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யும் போது நம்ம எந்த பலனையுமே எதிர்பார்க்கறது இல்லை, நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குது. அந்த மாதிரி வேலைகள்லாம் நான் ஈடுபடுவேன் மாதாஜி. பூவெல்லாம் பிரிச்சு கொடுக்கறது, கோயிலை சுத்தப்படுத்துறது, ஏதோ என்னால முடிஞ்ச அந்த பிரசாதங்களுக்கு ஒன்னும் மெட்டீரியலா வாங்கி கொடுப்போம், இல்லைன்னா வீட்டுல செய்ய முடிஞ்சா செஞ்சு கொடுப்போம். இந்த பாகவதத்தோட ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல முதல் 3 ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்ம பகவானை பத்தி, பகவானுடைய நாமங்கள், பகவானுடைய ரூபங்கள், பகவானுடைய லீலைகள் அதெல்லாம் வந்து கேட்க என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட், அதாவது இந்த ஜட பூமியில கொஞ்சம் விலகிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அந்த மைண்ட் அத்தனையும் வந்து பக்தியில தெளிக்கிறதுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய உறவு முறை, அதாவது பகவானுடைய இருக்கக்கூடிய உறவு முறையை வந்து புதுப்பிக்கிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். எப்படி புதுப்பிக்கிறதுக்கு எப்படி ட்ரை பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து 4வதுல இருந்து 8வது ஸ்லோகம் வரைக்கும் வந்து பார்க்கலாம். சோ பாகவதத்தை எப்படி கேட்கணும், யார் மூலமா நம்ம பாகவதம் கேட்கணும்? அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குருவா சொல்லக்கூடாது, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குரு மூலமாக நம்ம இப்ப வந்து நம்மளுக்கு இப்போ அங்கீகரிக்கப்பட்ட குருன்றது யாரு? இப்ப நம்மளுக்கு வழி வழியா வரக்கூடியவங்க பிரபுபாதா இப்ப நம்மளுக்கு குரு. அவர் எந்த வடிவில் இருக்காரு நம்ம கிட்ட? நம்ம வந்து வாணி பண்றோமா, வாணி பண்றோமா? வாணி பண்றோம். சேவை பண்றது இல்ல அவருக்கு, நம்ம வாணி சேவை வந்து பண்ணிட்டு இருக்கோம். சரீரத்தால நம்ம வந்து பிரபுபாதாவுக்கு வந்து சேவை பண்ண முடியறது இல்ல. ஆனா அவரோட ரூபத்துல இருக்கக்கூடிய மற்ற அவருடைய டிசைபிள்ஸ், அவருடைய பக்தாளுக்கு நம்ம வந்து பண்றோம். அது வந்து அவருக்கு வந்து பண்ணினோம் அப்படின்னா பகவானுக்கு வந்து பண்ணின மாதிரி ஒரு இது அர்த்தமாகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து யார்கிட்ட மூலமா கேட்கணும் அப்படின்னா, நம்ம வந்து யாரெல்லாமே என்ன பண்ணாலும் சொல்லுவாங்க. ஒரு கதை எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து பலவிதமான இது வந்து இருக்கு, என்ன சொல்றது, வியூஸ் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வியூஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால குழப்பமே வந்து ஜாஸ்தி இல்லை. இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, நாளைக்கு ஒண்ணு சொல்ற மாதிரி. ஆனா பாகவதம் வந்து பிரபுபாதரோட இதுல வந்து நம்ம அவரு ஒரே எழுதின இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு தெளிவு வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து. ஸோ இங்க வந்து என்ன அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாகவத்தை கேட்கணும். 9ல இருந்து 11வது ஸ்லோகத்தை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, யார் வந்து இந்த பாகவதத்தை சொல்றாங்களோ, யார் வந்து கேட்கிறாங்களோ அவங்க வந்து என்ன அப்படின்னா, அவங்க வந்து தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு. இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா தகுதியானவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு? எங்க நாத்திகவாதிகளுக்கு எல்லாம் சொல்லக்கூடாது மாதாஜி, நம்மள மாத்திருவாங்க அவங்க. அதனால நான் அந்த ஆன்மீக இதுல ஈடுபட்டுறவங்க இங்க நல்லவங்களான்னு பார்த்து அவங்களுக்கு சொல்லணும். அவங்க வேதங்கள் படிச்சிருக்கணும் மாதாஜி. இல்ல எல்லாரும் வேதங்கள் படிக்க முடியாது, பக்தி உள்ளவர்களுக்கு சொல்லணும் மாதாஜி. ஓகே, பக்தி உள்ளவர்களுக்கு நம்ம வந்து சொல்லணும். சொல்றது இல்ல, நான் அந்த
4 பேருக்கு வந்து சொல்லணும், 4 பேருக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பகவத்கீதையில சொல்றோம். யாரு அது? அது இன்க்ரீஸ் ஃபார் நாலேஜ் and those who are need of wealth. இன்னும் 2 இருக்கு மாதாஜி. துயருற்றோர், செல்வம் வேண்டுவோர், ஞானிகள், கேள்வியுடையோர், அறிவு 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 அறிவுடையோர், அறிவு தேடுவோர், கேள்வியுடையோர் அப்படின்னு சொன்னா அதுதான் வந்து சிம்பிளா பகவான் என்ன சொன்னாங்க, சுக்கிருத்தினோ துக்கிருத்தினோ அப்படின்னு, துஷ்கிருத்தினோ அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. துஷ்டர்கள் துஷ்கிருத்தினோ அப்படின்னாலே இந்த 4 துஷ்கிருத்தினோருக்கு நம்ம வந்து சொல்லக்கூடாது. அவங்க என்ன சொன்னாலும் எதுவும் மாட்டாங்க அப்படின்னா சுக்கிருத்தினோ அப்படின்னு வரும்போது யாருக்கெல்லாம் வந்து இந்த 4 நிலைகள் நீங்க சொன்னது வந்து நிச்சயம் வந்து அவங்க வந்து ஏத்துப்பாங்க அப்படின்னு. சோ அவங்க என்ன அப்படின்னா தேடுதல் முயற்சி இருக்கும்போது நம்ம யாராவது ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம வந்து ஒரு டிஃபென்சிவ் மோட்ல நம்ம எடுக்கக்கூடாது. டிஃபென்சிவ் மோட்னா என்னன்னா நம்மள நம்ம தற்காத்துக்கணும், நம்மள எங்கேயா மாத்திட்டு போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து எடுக்கவே கூடாது. நம்ம வந்து அதனாலதான் நிறைய பிரபுபாதோட லெக்சர்ஸ் நீங்க வந்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து எதுக்குமே வந்து இது பண்ணவே மாட்டாரு. எதுக்கு ரொம்ப சைலண்டா அழகா வந்து பதில் வந்து சொல்லுவாரு. எப்படி சொல்லுவாரு அப்படின்னா வந்து இப்ப வந்து ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறாங்க, இதை பத்தி பாகவத பத்தியோ இதை பத்தியோ கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அவர் வந்து ரொம்ப அழகா வந்து பதில் வந்து சொல்றாரு. இது மாதிரி நீங்க வந்து இத பகவானுக்கு பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நீங்க வந்து கேக்குறீங்களா, இல்ல நீங்க ஜஸ்ட் இந்த இடத்துல ஒதுங்கி இருக்கேன் அதுக்காக நீங்க கேக்குறீங்களா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால நம்ம வந்து யாருக்கு எந்தெந்த சமயத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்றதும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஏன்னா பிரபுபாதா இருக்கும்போது நிறைய பேர் வந்து நம்ம நாட்டுல மாத்திரம் இல்ல நிறைய பேர் வந்து வந்தல் போயிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய என்ன சொல்றது ட்ரெஸ்ஸஸ் அது இதெல்லாம் கூட நம்ம வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ட்ரெஸ்ஸை வச்சு நம்ம வந்து யாரையுமே வந்து முடிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் இவர் வந்து பிரபுபாதா வந்து நிறைய வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 9ல இருந்து 13வது ஸ்லோகம் வரைக்கும் ஸோ யாருக்கு வந்து சொல்றோமோ நம்ம யாரை பத்தி சொல்ல போறோம், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அவரை பத்தி வந்து சொல்லும் போது அது வந்து நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா உண்மையாகவே வந்து சொல்ல வேண்டும். நம்ம வந்து நம்மளுடைய கதைகள்லாம் வந்து எடுத்துக்கிறது கூடாது அப்படின்ட்டு வந்து ஸோ அது வந்து 14வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவருடைய லீலைகள், பகவானுடைய லீலைகள் எப்பேற்பட்டியான லீலைகள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அப்பவே நடந்த மாதிரியே சொல்லக்கூடிய லீலைகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எப்படி நம்ம இந்த கிருஷ்ணா புக்ல நம்ம படிக்கிறோம் இல்லையா, கிருஷ்ணரும் பலராமரும் வந்து கம்சனை வந்து வதம் பண்ணிட்டு நம்ம வெளியில வரும்போது இவங்க எல்லாருமே வந்து கோபம் வருது. அதை எப்படி வந்து அவர் வந்து டீல் பண்ண அது அப்படியே வந்து ஒரு பிக்சரைசேஷன் மாதிரி அப்ப நடந்த மாதிரி நம்ம வந்து சொல்றோம் இல்லையா. அந்த வியாசதேவர் வந்து அவ்வளவு வந்து அழகா வந்து விவரிச்சிருக்காரு. அது வந்து எவர் ஃப்ரெஷ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க அவருடைய லீலைகள். அப்புறம் அவருடைய நாமங்கள் ஒவ்வொரு நாமங்களா நம்ம வந்து பார்த்துருக்கோம். எப்படி வந்து பகவத்கீதையில வந்து அர்ஜுனர் வந்து ஒரு நாமமா வந்து விட்டு இருக்காரோ அதே மாதிரி இதுலயும் வந்து நிறைய நாமங்கள் பத்தி இருக்கு. அடுத்தது வந்து பகவானுடைய இந்த நாமங்கள்லாம் தெரிஞ்சாச்சு அப்படின்னா அவரையே வந்து புகழ் பாடணும் அவரை அப்படின்னா அவர் தான் வந்து ஹோல் இதுக்குமே வந்து கண்டு நம்ம என்னதான் சொத்து சேர்த்து வச்சிருந்தாலும் ஒரு பைசா நம்ம வந்து எடுத்துன்னு போக முடியாது. அவரோட பணத்தை நம்ம யாருமே வந்து திரும்பி எடுத்துன்னு போக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சேர்த்தமா அது அங்கேயே விட்டுட்டுதான் போகணும். அது யாருக்கு போறது அப்படின்றது நம்ம இறந்து போயிட்ட போறது யாருக்குமே வந்து தெரியாது. அதனால அவருடைய குளோரிஃபிகேஷன் வந்து நம்ம பாடணும், அவருடைய புகழாரங்கள் நம்ம வந்து பாடணும். ஏன் பாடணும் அவருடைய புகழாரங்கள் அப்படின்னா அப்பதான் இந்த கலியுகத்தோடைய தாக்கத்துல இருந்து நம்ம வந்து தப்பிக்க முடியும் அப்படின்ட்டு. அதாவது கலியுகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னா நிறைய வந்து 3-fold மிசரிஸ் அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. 3 விதமான மிசரிஸ், அது துன்பங்கள் அப்படின்னு. அது என்னன்றது சொல்ல முடியுமா? 3 விதமான ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதிபூதம், அதிதெய்வம், ஆதி ஆத்மா. ஆதி அத்புதம், ஆதி ஆத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் அப்படின்ட்டு இந்த 3 விதமான துன்பங்கள்ல இருந்து நம்ம வந்து தப்பிச்சு பண்ணலாம். அது பாகவதத்தை பகவானுடைய நாமங்கள், பகவானுடைய ரூபங்கள், பகவானுடைய எல்லா அவதாரங்கள் பத்தி எல்லாம் வந்து கேட்க நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த இதுல இருந்து நம்ம வந்து தப்பிக்க முடியும் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணினாரு, நம்மளுக்கு என்ன கொண்டாரு. எல்லாருமே வந்து ஆமா நிறைய பேர் வந்து அவர் வந்து கேட்டாங்க என்ன அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு உங்களுக்கு அந்த வேதம் தெரியுமா, இந்த வேதம் தெரியுமா அப்படின்னு.
நீங்க இது வந்து சொல்றீங்களே நாம சங்கீர்த்தனம் அப்படின்ட்டு, நாம சங்கீர்த்தனம் மாத்திரமே பாடிட்டு இருக்கேன், அது ஒன்றே போரும் நான் பகவானை அடையறதுக்கு அப்படின்ட்டு சொல்றேன். நான் வந்து அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து பகவானுடைய கமல பாதங்களை பற்றுவதற்கு சிஷ்டாட்டத்துல ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காரு. கமல பாதங்களை பற்றுவதற்கு நான் இதை பாடினாலே போதும் அப்படின்னு. அதனால நம்மளுக்கு என்ன ஒரு சிம்பிளா என்ன கிடைச்சது அப்படின்னா, நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னா கூட இந்த நாம சங்கீதத்தை நம்ம வந்து ஒரு 16 ரவுண்டு கண்டிப்பா நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுக்குள்ளேயே சில மாற்றங்கள் வந்து வர ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து 21 இங்க வந்து 23 ஸ்லோகங்கள் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் 21 23 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இது எப்படி நம்மளுடைய நம்ம வந்து பார்த்திருக்கோம். திவ்ய யுகம் அப்படின்னு எடுத்துக்கோம் அப்படின்னா சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், அப்புறம் வந்து கலியுகம். சத்தியுகத்துல எத்தனையோ லட்சம் வருஷங்கள் வந்து வாழ்ந்தார்கள். அடுத்தது வந்து துவாபர யுகத்துல திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா பல ஆயிரம் வருடங்கள் வந்து வாழ்ந்தாங்க அப்படின்ட்டு வந்து. அதே மாதிரி இங்க இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மோர் தென் 500 to 600 இயர்ஸ் வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு துவாபர யுகத்துல வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனா அந்த கலியுகம் அப்படின்றது என்ன அப்படின்னா நம்மளுடைய லைஃப் ஸ்பேன், அதாவது நம்மளோட உயிர் இங்க எத்தனை இது இருக்குது அப்படின்னா ரொம்ப வந்து சிறிய இது அப்படின்ட்டு நம்ம இருக்கக்கூடிய காலம் வந்து குறுகிய காலம். அந்த குறுகிய காலத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த குறுகிய காலம், ஏன் அந்த குறுகிய காலம் அப்படின்னா அதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து நிறைய வந்து கஷ்டங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கணும். ஏன் கஷ்டங்கள்லாம் பாக்குறோம் அப்படின்னா அது கலியுகத்தோட அதனுடைய ஸ்வரூபம் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ஸ்வரூபம் அப்படின்றதுக்கு ஸ்வரூபம்னா என்ன? கலியுகத்தோட ஒரு ஸ்ட்ரக்சர். ஸ்வரூபம்னா ஸ்ட்ரக்சர் தான் வந்து சொல்றாங்க. அந்த ஸ்வரூபம் அப்படின்னாலே அதனுடைய இப்ப வந்து ஒரு தேளு அப்படின்னா அதனுடைய ஸ்வரூபம் என்ன? அதனுடைய ஸ்வரூபமே என்ன அப்படின்னா கொற்றதுதான். அதோட ஸ்வரூபம் வந்து கொற்றதுதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால ஒவ்வொருத்தரோட ஸ்வரூபம் வந்து மாறும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதனாலதான் ஒரு சின்ன கதை வந்து சொல்றேன். நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன் கிளாஸ்ல. ஒரு பூனை வந்து சாமியார்ட்ட வந்து போச்சான். சாமி நான் வந்து எனக்கு வந்து ரொம்ப வெறுத்து போயிடுத்து, நான் வந்து தூய்மையை அடையணும், எனக்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ நீ அங்க போய் உட்காரு, இந்த நாம ஜபம் வந்து சொல்லிடுரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நாம ஜபம் வந்து சொல்லிட்டே இருக்கு. ஆனா நீ எதுவும் வந்து இன்னொரு ஜீவனுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னே வர அப்படி சொல்லு. சோ சரி அப்படின்ட்டு அந்த சாதாரணமா பூனையா இருந்தானே என்ன பண்ணும், எலிய கடிக்கும் சாப்பிடணும். சோ அது வந்து என்ன பண்றது, இப்படி பண்ணிட்டே இருக்கும். ஒரு வாரம் போகுது, அது அப்படியே மைண்ட் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்கு. ஆனா திடீர்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சாமிஜிக்கு வந்து ஒரு சத்தம் கேட்கறது, மந்திரம் கேட்கறது, ஆனா கருக்கு கருக்குன்னு சத்தம் கேட்கறது, மந்திரம் கேட்கறது, கருக்கு கருக்குன்னு சத்தம் கேட்கறது. ஏன்னா அது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தாருன்னா அந்த பூனை வாயில இருந்து ஒரு எலியோட வால் வந்து தொங்கிட்டு இருந்தது. என்ன நீ இந்த மாதிரி பண்ற அப்படின்னு போது, சுவாமி நான் வந்து கண்ட்ரோல்டா தான் இருந்தேன், ஆனா இந்த எலி வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படி அப்படி குறுக்க நடுக்க என் முன்னாடி போயிட்டே இருந்துதா, அதனால என்னால இது பண்ண முடியல, அது வந்து என்னை எடுத்துக்கோன்னு வந்து சொல்லிட்டு இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், அதை வந்து அதனோட இது தீக்கணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்து சாப்பிட்டுட்டேன் நானு, அதனாலதான் என் பேர்ல தப்பு கிடையாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ கலியுகத்துல இந்த மாதிரிதான் இருக்கும். ஏன் அதுக்கு வந்து அவர் வந்து சிரிச்சுக்கிறாரு சுவாமிஜி. பாத்தியா அந்த கலியுகத்தோட ஸ்வரூபம் வந்து என்ன அப்படின்னா இப்படிதான் நம்மள வந்து தப்பு பண்ண வைக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அந்த தப்புல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு ஆශ්‍රயா அப்படின்னு வரும்போது என்ன பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஷெல்டர் நம்ம எடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே வந்து ஷெல்டர் எடுத்தோம் அப்படின்னா அப்போ பகவான் பத்தி நம்ம சிந்தனையிலேயே இருப்போம், அவருடைய சேவையிலேயே இருப்போம், அவருடைய அசோசியேஷன்ல நம்ம இருப்போம். அப்போ வந்து நம்ம வந்து தப்புக்கள் வந்து பண்ண மாட்டோம் அப்படின்றது கிடையாது, தப்புக்கள் வந்து மினிமைஸ் ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த கம்மியாகும் போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது ஆத்ம ஞானம் வந்து கிடைக்காது. இந்த பகவான் வந்து அதுக்குதான் வந்து யாரு அப்படின்னா நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து ஹெல்ப் பண்றாரு. இந்த ஆத்ம ஞானம் பெறணும், நம்மள நாமளே வந்து யாரு அப்படின்னு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த கலியுகத்துல என்ன சொல்லியிருக்காரு, நம்ம வந்து நிறைய வந்து பகவானை பத்தி கேட்கணும், பகவானுடைய நாமங்கள்ல வந்து நம்ம வந்து ஜபிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ ஜபிக்க என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்குள்ளேயே தூய்மையை வந்து அடைகின்றோம். சோ அது மாத்திரம் நிற்காம நம்ம வந்து பாகவதத்திலையும் பகவத்கீதையிலையும் சொல்ற மாதிரி அதன்படி நடக்க வேண்டும் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க.
இந்த வழிமுறைகள்லாம் இந்த ப்ராசஸ்லாம் நம்ம பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நிச்சயம் வந்து பகவான் வந்து நம்ம சென்றடையது திண்ணம். இந்த இது இல்லை அப்படின்னா கூட அடுத்த ஜென்மால நம்ம வந்து கண்டிப்பா வந்து அடுத்த ஜென்மாவோ அதுக்கு அடுத்த ஜென்மாவோ நம்மளுடைய இது வந்து ஜீரோ ஆகணும், நம்மளோட பேலன்ஸ் வந்து ஜீரோ ஆகணும். அப்பதான் வந்து நம்ம பகவான் கிட்ட வந்து சென்றடையலாம். இப்போ ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா நான் இப்ப பக்தி ஆரம்பிச்சுட்டேன், ஆனா என்னால நான் வந்து எனக்கு வந்து இறப்பு வந்துருது அப்படின்னா நான் ஒரு 50% பக்தி பண்ணியிருக்கேன் அப்படின்னா இறப்பு வந்துருது அப்படின்னா இறப்பு வரப்போ வந்து நம்ம நான் இது 50% வந்து பண்ணிடனே, அப்போ நான் வந்து அடுத்த ஜென்மால நான் வந்து என்னவா பிறக்கணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கவே கூடாது அப்படின்ட்டு பகவான் வந்து பகவத்கீதையிலே வந்து சொன்னாரு. அது என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த ஜென்மாவுக்கு வந்து அதுல இருந்து ஆரம்பிக்கும். அதனால்தான் அந்த பக்தி வந்து சில பேருக்குலாம் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, அந்த பக்தி வந்து அப்படியே வந்து தொடரும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. பூர்வ ஜென்மால இருந்த பக்தி வந்து இந்த ஜென்மா வந்து தொடரும். நிறைய குழந்தைகள்லாம் நீங்க வந்து பாப்பீங்க, சின்ன வயசுல இருந்து 2-3 வயசுல இருந்து அவங்க பகவான் நாமத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. குழந்தையா இருக்கும் போதே அவங்க வந்து நாமத்தை வந்து கேட்கறாங்க அப்படின்னு வரும்போது இது வந்து என்ன அப்படின்னா அந்த பக்தி வந்து தொடர்கிறது. எதுவுமே வந்து பகவானை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நம்ம பண்ணினது வேஸ்ட் ஆகவே மாட்டாரு. அது வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு ஏன் ஹெல்ப் பண்றாரு, அவர்கிட்ட வரணும் அப்படின்றது அவரோட விருப்பம். அதை வந்து பண்றதுக்கு என்னெல்லாம் அவர் பண்ணணுமோ நம்மள வந்து மெயின்டைன் பண்றாரு, நம்மள வந்து கண்ட்ரோல் பண்ணி எல்லாம் பண்றதுக்கு அவர் தான் அப்படின்ட்டு வந்து இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டாவது சாப்டர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா 6 கேள்விகள் வந்து கேட்கறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து கொஞ்சம் கிளியரா இருக்கா உங்களுக்கு? இருக்கு மாதாஜி. ஓகே. சோ இந்த 2வது சாப்டர்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா 6 கேள்விகள் வந்து கேட்கறாங்க. அது வந்து 6 கேள்விகள் வந்து நம்மளுடைய விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் அவர் வந்து என்ன அப்படின்னா அது வந்து சம்மரைஸ் பண்ணி இந்த 6 கேள்விகள்லாம் என்ன அப்படின்றது நைமிசாரண்யத்துல சுகதேவ கோஸ்வாமி கிட்ட வந்து என்ன கேட்கறாரு அப்படின்றது வந்து முதல்ல வந்து என்ன அப்படின்னா முதல் கேள்வி இந்த மனிதனுடைய அல்டிமேட் பெனிஃபிட் என்ன அப்படின்னா இந்த மெட்டீரியல் அல்டிமேட் பெனிஃபிட் ஃபார் மேன்கைண்ட். ஏன் அது வந்து தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியல. எனக்கு அல்டிமேட் பெனிஃபிட் இல்ல பலநோக்கு செயல் அல்டிமேட் முடிவாக என்ன நம்மளுக்கு என்ன வந்து நன்மை அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. மனிதனுக்கு முடிவான நன்மை எது இல்ல அல்டிமேட் பெனிஃபிட்னா அந்த நன்மை தானே. ஆமா, பெனிஃபிட் ஃபார் இதுல இருந்து நம்மளுக்கு முடிவான ஒரு நன்மை என்ன அப்படின்ட்டு மனித இனத்துக்கு என்ன நன்மை அப்படின்ட்டு கேட்கறாங்க. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம ஜடபூமியில பிறக்கிறோம் அப்படின்னா எதனால மனிதனுக்கு அந்த எதனாலுங்கிறதுக்கு என்ன மனிதனுக்கு எதனால் முடிவான நன்மை அப்படி இல்ல முடிவான நன்மை எது அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாகவதமே என்ன அப்படின்னா வேதாந்த சூத்திரங்கள் வந்து யார் கொடுத்தது? பகவான் வந்து சொன்னாரு. பகவான் வந்து இந்த வேதாந்த சூத்திரங்களை வந்து யார் கொண்டு சொன்னாரு? பிரம்மர் கிட்ட சொன்னார். பிரம்மர் கிட்ட வந்து சொன்னாரு. பிரம்மா என்ன பண்ணாரு? நாரதர் கிட்ட வந்து சொன்னாரு. நாரதர் என்ன பண்ணாரு? வியாசர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு வேணும் பாகவத இது வந்து மகாபாரதத்துல அத்தனை வேத சூத்திரங்களும் அவரால போட முடியல. அதனால அவர் வந்து அவர் தேடுதல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய நாமங்கள் பத்தி சொல்லணும் அப்படின்றலாம், அவருடைய லீலைகள் பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் முக்கியமா வந்து இந்த வேதாந்த சூத்திரங்களை வந்து விளக்கணும் அப்படின்னா பாகவதம் வந்து கண்டிப்பா படிச்சாகணும்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எனக்கு வேதம் எல்லாம் வந்து தெரியும், வேதாந்த சூத்திரங்கள் அத்தனையும் தெரியும் அப்படின்னா அவருக்கு கண்டிப்பா வந்து பாகவதம் தெரியல அப்படின்னா வேதாந்த சூத்திரம் தெரியல அப்படின்றத அர்த்தமாக்கிடுது. அதுதான் வந்து சொல்றேன், வேதாந்த சூத்திரம் வந்து தெரியணும் அப்படின்னா இந்த டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யத்துல வந்து அழகா வந்து சொல்லியிருக்காரு. அதுலயே வந்து ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு ஒரு சாப்டர் வந்து கொடுத்திருக்கேன். என்ன அப்படின்னா அந்த ஸ்ரீ பாகவதம் வந்து ஒருத்தர் வந்து வேதம் கத்துக்கணும், வேத சூத்திரங்கள் தெரியணும் அப்படின்னா நம்ம பாகவதம் வந்து கண்டிப்பா தெரிஞ்சாகணும் அப்படின்ட்டு ஒரு ஸோ இந்த பாகவதம் அதாவது எல்லா உபனிஷத்கள் எல்லா வந்து இது பாத்தீங்க அப்படின்னா கீதைகள் அது அத்தனையும் வந்து தெரியணும் அப்படின்னா அதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்ட்டு வந்து கேட்கிறாங்க. 2வது கேள்வி வந்து இந்த அத்தனை ஸ்கிரிப்சர்ஸ் அதாவது என்ன சொல்றது ஸ்கிரிப்சர்ஸ்க்கு
அத்தனை இதுக்கும் வந்து என்ன நம்ம பகவானால படைக்கப்பட்ட அத்தனை ஸ்கிரிப்சர்ஸ் அவருக்கு வந்து பிரம்மாவுக்கு வந்து சொன்னாரு, பிரம்மா நாரதருக்கு சொன்னாரு, நாரதர் வந்து சுகதேவ் இவர்கிட்ட வந்து இல்ல ஸ்கிரிப்சர்ஸ் அப்படின்றது வந்து நம்மளுடைய வேதங்கள் அந்த வேதங்களுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. முதல் வந்து முடிவான நன்மை என்ன, மனிதனுக்கு உள்ள மனித வாழ்க்கைக்கு ஒரு முடிவான நன்மை என்ன, அடுத்தது வந்து வேதங்களுடைய சாராம்சம் என்ன அப்படின்ட்டு ரெண்டாவது வந்து கேள்வி கேட்கிறாங்க. அடுத்தது வந்து மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னா, நான் ஏன் பகவான் ஒன்று தேவகி மூலமா வந்தாரு, எந்த ரீசன்ல வந்தாரு அப்படின்ட்டு கேட்கிறாங்க. தேவகி மூலமா ஏன் பகவான் வந்து லோகத்துக்கு வந்தாரு அப்படின்ட்டு கேட்கிறாங்க. அடுத்தது வந்து நாலாவது கேள்வி என்ன அப்படின்னா, பகவானுடைய லீலைகள், அதாவது நிறைய வந்து அவர் வந்து நிறைய அவருடைய நிறைய வந்து அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா பிரம்மாவா தோண்டி இருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து ருத்ரர் அப்படின்றது எல்லாமே வந்து ஃபார்ம் ஆயிருக்காங்க. அப்படின்னா எதனால வந்து அதை வந்து கிரியேட் பண்றாரு, எதனால அவர் வந்து மெயின்டைன் பண்றாரு, எதனால அவர் டிஸ்ட்ராய் பண்றாரு அப்படின்ட்டு வந்து கேள்வி கேட்கிறாங்க. சோ இது வந்து நான்காவது கேள்வி அதை வந்து வைக்கிறாங்க. அடுத்தது வந்து ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னா, பகவானுடைய இந்த இந்த லோகத்தை வந்து படைக்கிறதுக்கு என்னெல்லாம் அவர் வந்து மெயின்டைன் பண்றதுக்கு என்னெல்லாம் அவதாரங்கள் எடுத்தாங்க, ஏன் அதெல்லாம் எடுத்தாங்க அப்படின்ட்டு வந்து கேட்கிறாங்க. நான்காவது ரூபா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து ஐந்தாவது வந்து பகவானுடைய இந்த மச்ச அவதாரத்துல என்ன பண்ணாரு, கூர்ம அவதாரத்துல என்னெல்லாம் அவர் வந்து அவருடைய ஆக்டிவிட்டிஸ்ல என்ன இருந்தது அதெல்லாம் வந்து கேட்கிறாங்க. ஏன் வந்து இது வந்து நம்மளுடைய இதுக்குள்ள இருக்கு, இந்த யூனிவர்ஸ் அதாவது அண்ட சராசரத்துக்குள்ள இதெல்லாம் ஏன் பண்ணினாரு அப்படின்ட்டு வந்து கேட்கிறாங்க. அடுத்தது வந்து what has religion taken shelter, where has religion taken shelter after Krishna has retired to his own abode அப்படின்றார். கிருஷ்ணர் வந்து இந்த உலகத்தை விட்டு இந்த ஜடபூமியை விட்டு அவர் வந்து மேலுலகம் செல்லும் பொழுது அவருடைய லோகத்துக்கு சென்ற பின்னர் என்ன ஆச்சு, மதம் அப்படின்றது என்ன ஆச்சு அப்படின்னு இந்த 6 கேள்விகள் வந்து கேட்கிறாங்க. சோ அந்த 6 கேள்விக்கு பதில் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் 4 கேள்விக்கு வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து இந்த 2வது இதுல வந்து ஆன்சர் பண்றாரு. மத்த 2த்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து ஆன்சர் பண்றாரு. என்ன 3வது அத்தியாயத்துல ஆன்சர் பண்றாரு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் அத்தியாயத்திலேயே அவர் எதை பத்தி விளக்குகின்றார் அப்படின்னா ரசங்கள் பத்தி வந்து விளக்குகின்றார். நம்ம ஒருத்தர் வந்து இந்த இதுக்கு உலகத்துல இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த 12 விதமான ரசங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த ரசங்கள் பத்தி வந்து இதுல வந்து விவரிக்கப்படுகின்றது அப்படின்ட்டு. அடுத்த சாப்டர் வந்து நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாவது இன்புட்ஸ் இருந்தாலும் நம்ம வந்து அடுத்த வாரம் நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் இல்லாதனால நம்ம தொடர்ந்து வந்து 3 நாள் வந்து எடுத்துக்கலாம். पांचकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे कृष्णा हरे कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे कृष्णा कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा। हरे कृष्णा।